ஹாய் காய்ஸ், இது நம்ம சேனல் அம்பி டாக்ஸ். இன்றைக்கான வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டிஸ்கஷன் பண்ணிடலாம். யாரெல்லாம் இந்த வேர்டை கிராஸ் பண்ணியிருக்கீங்க? திரிகடுகம் ஞாபகம் இருக்கா? ஆமாம், நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோமே. இது ஆக்சுவலாக ஒரு புக்கு. என்ன புக்கு? 14 கீழ்கணக்கு நூல்களில் இது ஒரு புக்கு. இந்த புக்குக்கு எதுக்காக திரிகடுகம்னு பேர் வச்சாங்க தெரியுமா? ஆக்சுவலாக திரிகடுகம் அப்படின்னா என்ன? திரிகடுகம் என்றால் சுக்கு, மிளகு மற்றும் திப்பிலி மூன்றும் கலந்த கலவை அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன வயசில் ஒரு 10th ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன், அப்போ ஒரு 2 மார்க் கொஸ்டினில் ஆன்சர் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த புக்குக்கு எதுக்கு திரிகடுகம் பேர் வச்சாங்க அப்படின்னா, இந்த 3 பொருட்களும் எப்படி மனிதனோட உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி இந்த புக்கில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டிலையும் இருக்கிற 3 கருத்துக்கள் மனிதனோட வாழ்க்கைக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் இந்த புக்கோட ஆத்தர் நல்லாதனார் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. சரி, இது எதுக்கு நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன் நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கான வீடியோவை நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சங்க இலக்கியங்களே இந்த 3 பொருட்களும் எவ்வளோ மனிதனோட உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன ரிமைனிங்காக எல்லாருக்கும் இருக்கணும்னு தான் நான் இதை எக்ஸாம்பிளாக இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ நம்மளோட வீடியோக்குள்ளே போய் பார்த்துலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் சளி பிடிக்கல இந்த மாதிரி பொடி பண்ணி தான் சாப்பிடுவோம். சளி 3 நாளில் கண்டினியூவாக இதை சாப்பிட்டா சரியாயிடும். ஸோ எல்லோரும் இதோட பெனிஃபிட்டை தெரிஞ்சுக்கணுன்னு தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சரி, நம்ம இப்போ என்னென்ன ஸ்பைசஸ் ஆட் பண்ணி நம்ம இந்த பொடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சுக்கு ஒரு 25 கிராம் வாங்கிக்கோங்க. நாங்கள் 50 கிராம் ஒரு பாக்கெட்டில் வாங்கியிருக்கோம். அடிக்கடி சுக்கு மல்லி காஃபி எல்லாம் போட்டு குடிக்கிறனால எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். இதில் பாதி யூஸ் பண்ணால் போதும். ஸோ நீங்கள் 25 கிராம் வாங்கிக்கோங்க. அப்புறம் மிளகு ஒரு 20 கிராம், திப்பிலி ஒரு 20 கிராம், ஓமம் ஒரு 20 கிராம். அப்புறம் விரலி மஞ்சள் ஒரு 10 கிராம் வாங்கிக்கோங்க. பட் விரலி மஞ்சள் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க முடியாது. ஆல்ரெடி வீட்டில் விரலி மஞ்சள் அரைச்ச மஞ்சள் தூள் இருக்குது. ஸோ அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் உங்கள் தோது பார்த்துக்கோங்க. நம்ம இது எல்லாத்தையும் தான் பொடி பண்ண போகிறோம். பட் சுக்கை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டால் மிக்சி ஜாரில் இருக்க அந்த பல்லெல்லாம் உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி அம்மி இருந்துச்சுன்னா அதில் நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஓரளவு லைட்டாக பொடி ஆகிற மாதிரி இருக்கையில் அதை நீங்கள் அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இப்போ சுக்கு போட்டோம். அதுக்கப்புறம் மிளகு, திப்பிலி, ஓமம் எல்லாமே 20 கிராம் 20 கிராம் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நாளையும் நல்லா அரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இது அரையே படாது. மிக்சியில் போட்டு அரைக்கையில் ரொம்ப நைஸான பவுடராக கிடைக்காது. ஸோ நல்லா 2-3 தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பட் நம்ம தண்ணி இல்லாமல் மிக்சி ஜார் நல்லா துடைச்சிட்டு தான் அரைக்கணும். இல்லைனா நல்லா ஒட்டிக்கிறோம். அப்புறம் சீக்கிரம் கெட்டு போகவும் செஞ்சிடும். பொடி ஏதாவது பூச்சி கீச்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி தண்ணி இல்லாத ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டே இருங்க. இந்த மாதிரி ஓரளவு கொஞ்சம் பொடி மாதிரி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கலாம். விரலி மஞ்சள் நீங்கள் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பட் அதே நீங்கள் நல்லா தட்டிட்டு இதில் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பொடி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓரளவு பவுடராக கிடச்சா கூட போதும். இதை நல்லா இன்னும் அரைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இன்னும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா பவுடராக அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எதில் நீங்கள் ஏதாவது டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். காற்று போகாத டப்பாவில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடி மேக்ஸிமம் 6 மாதம் வரைக்கும் வரும். நீங்கள் கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் 10 கிராம் போட்டால் போதும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் யாருக்கு சளி பிடிச்சாலும் இந்த பொடியை தான் நாங்கள் சாப்பிடுவோம். சளி உடனே சரியாகும். இது எனக்கு என்னமோ ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்கும். எங்கள் பையனுக்கே நான் இந்த தான் இப்போ ரீசெண்டாக கொடுத்துட்ருக்கேன். சளி பிடிச்ச உடனே இதை கொடுத்தா காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டோம்னா சளி 3 நாளில் சீக்கிரமாக சரியாயிடும். இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, இது பாலெல்லாம் போடக்கூடாது. பெரியவங்க இந்த மாதிரி 1 ஸ்பூன் அளவு நீங்கள்
இந்த பொடியை வந்து போட்டுக்கோங்க. அதுவும் உள்ளங்கையில் வச்சு சாப்பிட்டா இன்னுமே நல்லது. அதுக்காக தான் இப்போ நான் வந்து இந்த மாதிரி காட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவு தேன், 2 வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா இதோட ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் 1 ஸ்பூன் அளவு அந்த பொடி வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவு தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுன்னா நம்ம வந்து 1 ஸ்பூன் சாப்பிட்றோம்னா குழந்தைங்களுக்கு வந்து 1/2 ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இந்த மாதிரி சங்கில் 1/2 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவு தேன் ஆட் பண்ணி 2யும் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து சங்கில் ஊற்றி விடுங்க. குழந்தைங்க வந்து பொதுவாகவே சங்கில் குடிக்கிறது மருந்துனாலே அழுக தான் செய்வாங்க. பட் இதில் நம்ம தேனும் ஆட் பண்ணுறோம், அது ரொம்பவே நல்லது. ஸோ வந்து இந்த மாதிரி குடிக்கையில் சில குழந்தைங்க தேன் ஆட் பண்ணால் அப்படியே கூட சாப்பிடுவாங்க. இல்லைன்னா சங்கில் கூட ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி மருந்து வந்து நம்ம எதுவுமே வந்து கொடுக்கல, சிரப் கொடுக்கல அப்படின்னா இதை வந்து ரெகுலராக காலையில் ஒரு 3 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தால் சளி வந்து அப்படியே வந்து மோஷனில் அவங்களுக்கு வந்து ரிலீவ் ஆயிரும். ஆக்சுவலாக நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த 5 ஸ்பைசஸுமே வந்து சீக்கிரமாக சளியை வந்து சரி பண்ணிடும். நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த சுக்கு வந்து நல்லா வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். மிளகு வந்து எல்லாருக்கும் தெரியும், சளியை வந்து சீக்கிரமாக வெளியேற்றிடும். அப்புறம் இந்த திப்பிலி வந்து நம்ம தொண்டையில் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு, தொண்டை வலி, அப்புறம் இருமல் இருந்தாலும் வந்து உடனே சரி பண்ணிடும். ஓமம் வந்து எதுக்காக ஆட் பண்ணோன்னா சளி நேரத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து பசியே எடுக்காது. அப்புறம் வந்து சளி பிடிச்சா வந்து தூங்கவே முடியாது, நிறையா வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் வந்து ஓமம் ஆட் பண்ணுறோம். மஞ்சள் தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், மஞ்சள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக். ப்ளஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த 4 ஸ்பைசஸுமே வந்து ரொம்பவே காரமானது. ஸோ வந்து அது எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணணும். ஸோ வயிறு வந்து புண்ணாகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வீட்டிலே வந்து நீங்கள் பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. சளி பிடிச்ச உடனே இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு 3 டேஸ் ஃபாலோ பண்ணாலே சளி உடனே வந்து க்யூர் ஆகுது. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. வேறு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இதை பற்றி இருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னோட ரிப்ளைவை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக்கை கொடுத்துட மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவாது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.